ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இப்போ எல்லாமே பெட்ஸ் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வீட்டில் ஒருத்தர் கூட இருக்கிற மாதிரியே நம்ம கூடயே வச்சு வளர்க்குற மாதிரி நம்ம நிறைய பெட்ஸ் இப்போ நம்ம வளர்த்துட்ருக்கோம். அது முக்கியமானது பார்த்திங்கன்னா டாகுக்கு நிறைய டிசீஸ் வருது. அதில் ஒன் ஆஃப் த டிசீஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கெனல் காஃப் சொல்லி சொல்லுவோம். ஸோ அது கெனல் காஃபோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, வாமிட் பண்ணுற மாதிரியே டாக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நாய்ஸியான்னு சொல்லுவோம். நம்ம ஒரு மாதிரி ஓங்கரிச்சிட்டு நம்மளுக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் தொண்டையில் ஒரு மாதிரி இருந்துட்டு வாமிட்டிங் சென்சேஷன், சளி பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதாவது டாக்ஸுக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா வாமிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஏதோ சாப்பிட்டு வாமிட் பண்ணுதுன்னு சொல்லி நினச்சிடுவோம். பட் அது கிடையாது. அதோட கெனல் காஃபோட சிம்டம்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஹோம் ரெடிமெண்ட்ஸ் நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க. நம்ம அன்றாடம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான் தேனை நீங்கள் 3 வேளைக்கும் ஒரு 10 ml நீங்கள் கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கெனல் காஃப் சரியாயிடும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்னோட டாக்குக்கு என்னோட டாக் பேர் சார்லி, ஜெர்மன் ஷெப்பர்ட். ஸோ எனக்கு அந்த மாதிரி தான் என் டாக்குக்கு அந்த மாதிரி தான் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தது. ஸோ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனாலும் அவங்க மெடிசன்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. கூட்டு போகிறது கூட எனக்கு ஆள் கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் ஹோம் ரெடிமெண்ட்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் இது யூடியூப்பில் தான் போட்டிருந்தாங்க. நீங்கள் தேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேன் கொடுக்கலாம், பூண்டு கொடுக்கலாம், ஆரஞ்சு பழம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அதை பூண்டு அப்புறம் ஆரஞ்சு எல்லாமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆக்சுவலி டாக்டர்ஸ் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. வெங்காயம் பூண்டு எதுவுமே டாக்ஸை கொடுக்கக்கூடாது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நான் அதை கொடுக்கல. பட் தேன் கொடுக்கலாம். இப்போவும் ஏதாவது அவன் ஒரு மாதிரி நம்ம மனுஷங்களுக்கு மாதிரியே அதுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா காஃப் இருந்துச்சு, கெனல் காஃப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா தும்மல் மாதிரி தும்மல் வரும். அந்த சமயத்தில் மூக்கொலி சளி ஒழுகும். ஸோ அதை நான் என் கண்ணார பார்த்துருக்கேன். ஸோ நான் இது மாதிரி நான் தேன் என்ன பண்ணால் ஒரு 3 days மேக்ஸிமம் 5 days மினிமம் 3 days 3 வேளைக்குமே கொஞ்சம் ஒரு 10 ml அதுங்களுக்கு ஒன்று அதுங்க தட்டில் ஊற்றி விடுங்க. அது நக்குதாக இருந்தால் அதுவே நல்லா சாப்பிட்டுக்கிறோம். அப்படி சாப்பிடாதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 ml சிரஞ்சில் எடுத்து வாயில் அடிச்சு விட்ருங்க. ஸோ இது மாதிரி 3 வேளைக்கும் 3 நாள் கொடுக்கறது மூலயமா கெனல் காஃப் ஓரளவுக்கு சரியாகும். அதுக்கு மேலேயும் அவங்களுக்கு சரியாகலை அப்படின்னா நல்லா ஹெவி இன்ஃபெக்ஷன் இருக்குதுன்னு அர்த்தம். அதை நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் ஆன்டிபயோட்டிக் ஏதாவது கொடுத்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி தாங்க ஏதாவது வீட்டில் வளர்க்குற பெட்ஸுக்கு ஏதாவது ஒன்றுனா இந்த மாதிரி தான் பண்ணலாம். அடுத்த ஒரு டிப்ஸ் ஒன்று நான் வச்சுருக்கிறேன். அது லவ் பேர்ட்ஸுக்கு உரியது. அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, தேங்க்யூ.